ஹே காய்ஸ், வெல்கம் பேக். அப்போ இன்றைக்குள்ள வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா காக்கடெயிலில் உள்ள அப்டேட்ஸ் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், அப்போ நம்ம காக்கடெயில்ஸ் முன்னாடியே ப்ரீடிங் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. ஸோ அதை பற்றி உள்ள அப்டேட்ஸ் தான் பார்ப்போம். கொஞ்சம் பேர்ஸ் ப்ரீடாக இருக்குது, சிலதெல்லாம் அப்படியே இருக்குது, சில பேர்ஸ் மாற்றி போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ கைஸ், அப்போது ஃபர்ஸ்ட்டு பேர் பேர்ல் ஃபீமேலும் ஒயிட் ஃபேஸ் மேலும். ஸோ இதில் இந்த தடவை 3 சிக்கு, 3மே ஒயிட் ஃபேஸ் சிக்கு தான். இனி எல்லாமே டிஎன்ஏ போடணும். 3 சிக்கு இறங்கியிருக்கு. ஸோ வேறு பெருசாக அப்டேட் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் கிளச்சுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாக்ஸ் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு 3 சிக்குமே. வெளியே தான் உட்காந்துருக்கோம் எல்லாம். ஸோ இதில் வேறு பேர்ல் எதுவும் வரல இந்த தடவை. நான் பேர்ல் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் பேர்ல் வரல. எல்லாமே ஒயிட் ஃபேஸ் சிக்ஸ் தான். ஸோ கைஸ், அப்புறம் அடுத்து ஒரு பேர்ல் ஃபீமேலும் ஃபான் மேலும், கிரே ஃபீமேலும் ஃபான் மேலும் பேர். ஸோ இதில் இந்த தடவை 2 சிக்கு, 2மே ஃபான் பேர்ல் சிக்கு. ஸோ 2 சிக் தான். மொத்தமே 4 முட்டை, அதில் 2 தான் பொரிச்சிச்சு. ஸோ 2 சிக் தான் நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ 2 சிக்குமே தான் உட்காந்துருக்கு. ஸோ 2மே டிஎன்ஏ போகணும். ஸோ இவ்வளோ தான் மொத்தமே சிக்ஸ் இந்த தடவை. ஸோ அடுத்து இந்த பேர் நம்மளோட லூட்டினோ அண்ட் அல்பினோ பேர். இது ரொம்ப பழைய பேர். ஒரு ப்ரீடிங் கேஜ் போட்ட உடனே எக்லே பண்ணிச்சு, ஆனால் அடை இருக்கலை. ஸோ சிக் பொரிக்கவும் இல்லை. ஒரு முட்டை மட்டும் கருப்பிடிச்சிருந்துச்சு 4 முட்டையில். ஸோ அது பொரிக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் அது எக்லே பண்ணல. ஸோ ஏஜ் இருக்கும், 6 to 7 years இருக்கும் இந்த பேருக்கு. ஸோ பார்ப்போம், மெதுவாக அது பாட்டுக்கு அது விருப்பத்துக்கு ப்ரீட் ஆகட்டும்னு விட்டாச்சு. ஸோ அடுத்து இந்த பேர் வந்து ஸோ என்னாச்சுன்னா, சில பேர்ஸ் நம்ம 2 ஃபீமேலெலாம் போட்டிருந்தோம். நான் மேல் நினச்ச பேர்டு ஃபீமேலாக இருந்துச்சு. ஸோ அப்படி 2 ஃபீமேல்லாம் போட்டிருந்தோம். ஸோ அப்போது நிறைய பேர்ஸ் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணோம், மாற்றி போட்டோம். ஸோ அந்த டைமில் இதுவும் பேரை மாற்றி போட்ட ஒரு அல்பினோ பேர். ஆனால் இது 2 மேல் ஃபீமேலான்னு கூட எனக்கு தெரில. ஆனால் இது டிஎன்ஏ திருப்பி நான் செக் பண்ணணும். ஸோ இந்த பேர் அப்படியே தான் இருக்குது. பார்ப்போம், மேல் ஃபீமேலான்னு செக் பண்ணால் தான் தெரியும். ஸோ இதுவும் ஒரு பேர் மாற்றி போட்ட பேர் தான் கைஸ் இப்போது. ஸோ இந்த பைடு கூட தான் வேறு ஒரு டார்க் ஐ கிளியர் போட்டிருந்தேன். ஸோ அது ஃபீமேலாக இருந்தோன்னே இதுவும் ஃபீமேல், இந்த பேட்ச் பைடும். ஸோ அதனால் அதுக்கு இப்போது வேறு ஒரு ஒயிட் ஃபேஸ் பைடு மேலே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக தான் போய் பாக்ஸுக்குள்ளே ஏற தொடங்கி ஒரு எக் லே பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு எக் லே பண்ணிருந்துச்சு. ஆனால் கரு பிடிக்குமான்னு தெரில. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி அடுத்து நீ எக்ஸ் லே பண்ணுதா என்ன கண்டிஷன் பார்க்கலாம். இது நம்மளோட முன்னாடியே உள்ள ஒரு ஒயிட் ஃபேஸும் அல்பினோவும் பேர். இந்த கேஜுக்கு மாற்றின அப்புறம் அதுக்கு ப்ரீடே ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாக்ஸுக்குள்ளே போக தொடங்கியிருக்காங்க. ஆனால் ப்ரீட் ஆயிடுச்சுன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நல்லா சிக் வளர்க்கும் இந்த பேர். 4 சிக் வரைக்கும் இருந்துச்சுனாலும் அழகாக வளர்க்கும். ஆனால் இந்த கேஜுக்கு மாற்றின அப்புறம் இப்போ இது வரைக்கும் ப்ரீட் ஆகலை. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த ஃபீமேலுக்கு இப்போ மேல் இல்லை, இந்த ஃபீமேல் தனியாக தான் இருக்குது. ஸோ இது ரொம்ப சூனியான ஃபீமேல். இதுக்கு மேல் எனக்கு போட்டாலுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னு தெரியாது. ஸோ அப்படியே இருக்குது. ஸோ அடுத்து கைஸ், இதுதான் டார்க் ஐ கிளியர்னு போட்டிருந்தது. ஆனால் சில நேரம் ஃப்ளாஷ் அடிக்கும்போது அது ஒரு கண்ணு ரெட்டாகவும் தெரியுது. எனக்கு 100% இது அல்பினோவா இல்லை டார்க் ஐ கிளியரான்னு தெரியல. ஸோ டார்க் ஐ கிளியர்னால் இதில் ஹெவி பைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க காக்கடைல்ஸில். ஸோ பாடி ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், கண்ணு பிளாக்காக இருக்கும். ஸோ அது கூட நம்ம ஒரு பைடு மேல் போட்டிருந்தோம். முட்டை போட்டு அந்த 2 சிக்கு 4 முட்டை போட்டுச்சு, 4மே பொரிச்சிச்சு. ஆனால் 2 சிக்கை தான் காப்பாற்றுச்சு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன் என்னது நல்லா வித்தியாசமான நல்ல பைட் சிக்ஸ் வரும்னு. ஆனால் அது க்ரெஸ்ட்டை பார்க்க பிளாக்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நார்மல் ஒயிட் ஃபேஸ் தான் அவ்வளோன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், அடுத்தடுத்த சிக்ஸ்லேயாவது வேறு ஏதாவது வித்தியாசமாக வருதான்னு பார்க்கலாம். ஸோ அப்படி இந்த பேரில் இப்போதைக்கு 2 சிக் இருக்குது கைஸ். ஸோ காக்கடைல் அப்டேட்ஸ் அவ்வளோதான் கைஸ். ஸோ பெருசாக ரிசல்ட்ஸு அப்படியும் இல்லை, நிறைய சிக்ஸும் ரிசல்ட்டாகவும் இல்லை. ஜஸ்ட் 5 சிக் தான் நெஸ்ட் அவுட் ஆகிருக்குது வரைக்கும். ஸோ இனி அவங்கள டிஎன்ஏ போடணும். டிஎன்ஏ போட்ட அப்புறம் நம்ம சேல்ஸ் வீடியோ போடலாம். ஸோ கைஸ், அப்போது இந்த வீடியோ அவ்வளோதான். சும்மா காக்கடைல் பற்றி சின்ன ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ அப்புறம் கைஸ், இது எல்லாமே நம்ம போன லாட்டில் உள்ள ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். நம்ம போனோம் ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம் சேல்ஸுக்குன்னு. ஆனால் அந்த ஒரு 2 வீக்ஸ் கொஞ்சம் பர்சனல் விஷயங்களில் நம்ம பிஸியானதுனால எந்த பேர்ட்ஸுமே சேல் பண்ணல. எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஸோ வேறையும் கொஞ்சம் நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நெக்ஸ்ட் வீக் அகைன் வீடியோ போடுவோம். தனியாக சேல்ஸ் வீடியோ மாதிரியே போடுவோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம ஷுவராக எல்லாத்தையுமே நீட்டாக ட்ரான்ஸ்போர்ட்லாம் கேட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு. ஆனால் என்னால் எதுக்குமே ப்ராப்பராக ரெஸ்பாண்டும் பண்ண முடியல, அண்டு ட்ரான்ஸ்போர்ட்டேஷன்ஸும் அரேஞ்ச் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கில் பிஸியானதுனால எதுவுமே நம்ம ப்ராப்பராக பண்ணல. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக பிடிச்சி நான் மேக்ஸிமம் வீடியோ போடுவேன். எல்லா பேர்ட்ஸுக்குமே டிஎன்ஏ இருக்குது கைஸ். ஸோ எல்லாமே நல்ல பேர்ஸாக இருக்கும்.
ஸோ கைஸ் நெக்ஸ்ட் வீக் வீடியோ ஷியோராக சேல்ஸ் வீடியோ தான். இந்த பேர்ஸ் எல்லாமே தனித்தனி பேராகவே போட்டு நான் சேல்ஸ் வீடியோவாக போடுறேன். ஸோ ஸ்டே டியூன். நெக்ஸ்ட் வீக் யார் யாருக்கு வேணுமோ எல்லாருமே மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம் கைஸ். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஸோ கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ.